हाय फ्रेंड्स इंद वीडियो नाम एन्ना पाक्क पोरोम्ना वर्ल्ड टेस्ट चैंपियनशिप गाना मैच प्रीव्यू दा वंदु पाक्क पोरोम इंडिया वर्सेस न्यूजीलैंड रोम्बो रोम्बो ओरु इंटरेस्टिंग आना मैच ओरु वरलाट्टुले ओरु मुदल टेस्ट मैचुक्कान वर्ल्ड कप फाइनल इदु सो रोम्बो सूपरा इरुक्कुम सो वीडियो स्किप पण्णाम फुल्ला पारुंगा नरैया इन्फॉर्मेशन वंदु ना कलेक्ट पण्णि वच्चिरुक्केन रोम्बो रोम्बो वंदु उंगलुक्कु यूस्फुल्ला इरुक्कुम मरक्काम नम्म चैनलै सब्स्क्राइब पण्णिडुंग टेलीग्राम चैनल जॉइन பண்ணாம இருந்தீங்கன்னா 2K ஃபேண்டஸி செர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க செம்ம இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் ফুল இன்ஃபர்மேஷன் இருக்கும் நீங்க வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கும் சோ அந்த அளவுக்கு வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் நம்மளோட டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கங்க இதான் நம்மளோட டெலிகிராம் சோ டெலிகிராம்ல நீங்க செர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம் இல்ல டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் இருக்கு सो टू के फैंटसी नम्बर अफिशियल टेलीग्राम सो वो यूस पड़ी के सो एल अप्डेटे नम्बर टेलीग्राम वो कुमान और आप पी ना पाकपो इतना यूस्फुला कुबेरा फैंटसी आपल वो डिओ प्रिंटो अत पाती क्लासिक मूँ आपशन सो अलग नहीं विन पड़ना सो सेमान मरकाम आप वो ट्रे पड़ी के ना उल्लेकूट पे शो पड़े सो क्लासिकना लवन प्लेस नहीं पिक पड़े मारे डिओना अंजु प्लेयर को सो अंजु प्लेयर को करेक्टा यदा प्लेयर वो क्लिक पड़ी पे पड़े मार अंजु प्लेयर यार वो ना पर्फमें कूपिना आपशन प्रिंटो नहीं ट्रेड पड़े मार ट्रेडिंग अंत प्लेयर मेल यार ना पर्फमेंट नम्बर ट्रेड पड़ेदा एंत प्लेयर मेल कमिया ट्रेड पड़ा और ना पर्फमेंस पड़ा उ फुल अमौंटे वो सो इत नम फुल वीडियो वो पाला इंडिया विसिस न्यूजीलैंड वर्ल्ड टेस्ट चैंपियनशिप वर्ल्ड टेस्ट चैंपियनशिप कूर्ण स्टार्ट पड़ा इक्चुअल न्यूजीलैंड इंडिया एपी वो फैनल को ऑस्ट्रेलिया साउथ अफ्रीका टेस्ट सीरीस कोविड वो स्टापा सो अब पॉइंट रेटिंग बड़ी पाकड़ो न्यूजीलैंड इंडिया टापा डेरेक्टा वो फैनल को वह इंग्लैंड को चांस ऑस्ट्रेलिया को चांस बट अब कोरोना आड़ सो मिस् पड़िटा इंग्लैंड वो फैनल सो पर ना शार्ट अंड स्वीट सोलन पॉइंट इत मैच वो ड्रा आगे वाईपा वो अधिकमें कारण आलरे इंडिया न्यूजीलैंड आना ना मैचस् वो ड्रा टेस्ट मैचस् प्लस इत ग्रउंड नल्समें वो सेटा बैट्समें सेटा पुजारा मारे और प्लेयर वो और सैड विकेट नाड़वा बट आना बालस अधिक पिड़पा सो कंसर पड़ेपो कट तट फर्स्ट इनिंग बैटिंग पिटिक टीमे रेल वो पो सो रे अभी कोटा अद मल पे वाई मूणा ना नाला नाल अंज ओवर्स वो बाधि अंजाव ना पोना एक्स्ट्रा ओवर्स कुमें कंपा ड्रा मुड़ान चांस पर अधिक ना नो मैच नम्बा और गेस्टा बट आना एपड़ी वाणा मार इतना पात्र जून पद इतना मैच वो 3 PM इंडियन टाइम मेरी स्टार्ट आगे साउथहैम्पटन ग्राउंड अना ग्रउंडना रोज पोल स्टेडियम मैचस वो स्टार्ट पड़ा सो उ रेन एफक्ट ना कटें ना सोलें रेन एफक्ट पर पदनेटा क्लियर फुल मैच वाई पत्ल वो मल पे वाई अधिक मल ना कट तट और मण रे मेर मल पे वाई अभी मण रे मेर मल पेजा திருப்பி கிரவுண்ட ரெடி பண்ணி வரதுன்றது சாத்தியமானதே கிடையாது சோ அதனால ரெண்டு டீமுமே வந்து நம்ம கப்ப ஷேர் பண்ணிக்கலாம்ன்ற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் சோ பாப்போம் இந்த பிட்ச் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா 500+ வந்து அடிக்கலாம் பேட்டிங்க்கு நல்ல சாலிடான ஒரு விக்கெட் தான் அதே மாதிரி ஸ்விங் பௌலர்ஸ் வந்து அரிய விக்கெட்ஸ் வந்து எடுப்பாங்க சோ ஸ்பின்னர்ஸ் வந்து கை கொடுக்குமான்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல நம்ம ஸ்பின்னர்ஸ் ফুল விக்கெட் எடுப்பாங்க நம்ம சொல்ல முடியாது பட் ஸ்விங் பௌலர்ஸ் நல்ல ஸ்விங் போடுறவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் போறவங்களுக்கு கண்டிப்பா விக்கெட் கிடைக்கும் இஷான் சர்மா மேபி வந்து விக்கெட்ஸ் எடுக்கலாம் அதே மாதிரி டீம் சவுதி ட்ரென் போல்ட் இவங்கலாம் வந்து நல்லா கட் பண்ணுவாங்க பால ஸ்விங் அவுட் ஸ்விங்னு சோ வாய்ப்புகள் இருக்கு லாஸ்டா வந்து இங்க நடந்த மேட்ச் பாகிஸ்தானும் இங்கிலாந்தும் வந்து மோதி இருக்காங்க அந்த மேட்சோட டிரால தான் அந்த மேட்ச் முடிஞ்சிச்சு சோ இருந்தாலும் இன்ட்ரஸ்டிங்கானது என்னன்னா ஜாக் க்ரௌலி வந்து ஒரு 287 அடிச்சாரு ஒரு ஆளா வந்து ஸ்டாண்ட் பண்ணி அவ்வளவு ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு அசார் அலியும் 141 ரன் ஆண்டர்சன் கிட்டத்தட்ட 7 விக்கெட் 8 விக்கெட் வந்து எடுத்துருக்காரு ரெண்டு இன்னிங்ஸ்ல சேர்த்து கொஞ்சம் சரியா வந்து தெரியல 7 இல்ல 8 விக்கெட் வந்து எடுத்துருக்காரு ஒரு இன்னிங்ஸ்ல வந்து 5 விக்கெட் வந்து எடுத்துருக்காரு ஆண்டர்சன் சோ 583 ரன் ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பண்ணாங்க அடுத்து ஃபாலோ ஆனே பாகிஸ்தான் ஆனாலும் இடையில மழை பெஞ்சிருக்கு சோ மழை பெஞ்சப்ப என்ன ஆயிருச்சுனா ஃபாலோ ஆன்ல இப்படியே ரெண்டு இன்னிங்ஸ் ஆடி பாகிஸ்தான் வந்து ஸ்மூத்தா வந்து டிரா பண்ணிருக்காங்க சோ அதிகமான முறை டிரா தான் இருக்கு அது இந்த மாதிரி ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்து மழை எக்கச்சக்கமா பெய்யும் இங்கிலாந்துல சோ அதனால டிரா இருக்கான வாய்ப்புகள் இருக்கும்
ஸோ ட்ரா ஆனாலும் எதாக இருந்தாலும் நம்ம ஃபேண்டசி இதை பொறுத்தவரையும் நம்ம எப்படி கெஸ் பண்ணுறோமோ அது வின்னிங் தான். ரெண்டு நாள் கடந்துட்டாலே நமக்கு வந்து மூணு நாலு அஞ்சு நாள் நடக்காட்டினாலும் ட்ரா கணக்கு வந்துடும், அப்போ நமக்கு வின்னரை அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பிடிக்கிற டீமுக்கே வந்து நீங்கள் பொசிஷன் வந்து கொடுத்து மூவ் பண்ணுங்கள். சப்போஸ் மழை பெஞ்சிச்சுன்னா நமக்கு லக்கு வின்னிங் டிக்ளேர் பண்ணுறப்ப நம்ம வந்து வின் பண்ணுறக்கு வாய்ப்பு வந்து இருக்கும் அதிகமாக. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் இந்தியா விசிஸ் நியூசிலாந்து பிளேயிங் லெவன் வந்து பார்த்துடலாம். இந்தியா பொறுத்தவரையை ரோஹித் சர்மா, சுக்மன் கில், புஜாரா, விராட் கோலி, ரஹானே, ரிஷப் பண்ட், ஜடேஜா, அஸ்வின், முகமது ஷமி, இஷாந்த் சர்மா, பும்ரா. ஸோ இதான் வந்து பிளேயிங் லெவனாக இருக்கும். சிறிது நேரத்தில் கொஞ்சம் மேட்ச்சுக்கு முன்னாடியே கூட அலௌன்ஸ் பண்ணுவாங்க லெவன்ஸை. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. கான்வே, டாம் லேத்தம், கேன் வில்லியம்சன், ராஸ் டெய்லர், நிக்கோலஸ், வாட்லிங், டி ஹேண்ட்க்ரோம் அப்படின்னா சாண்ட்னரை தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. பார்ப்போம், ரெண்டு ஸ்பின்னுன்னு போனால் கண்டிப்பாக சாண்ட்னர் வேணும். ஆஸ் பட்டேல் இருக்காரு, அடுத்து டெபியூ பண்ணுறாரு அவர் வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா. ட்ரென் போல்ட், டிம் சவுதி, கைல் ஜேமிசன். ஸோ இதான் வந்து மேபி வந்து பிளேயிங் லெவனாக இருக்கலாம். இல்லை நாலு ஃபாஸ்ட் பவுலரில் போனால் நில் வேகரை வந்து ட்ரை பண்ணுவாங்க காலிங் ஹேண்ட்க்ரோமுக்கும் சாண்ட்னருக்கும் பதிலாக நில் வேக்னர் வந்து ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்கன்றத பார்ப்போம். ஸோ ஃபுல் ரெக்கார்ட்ஸ், ஃபுல் ஸ்டாட்ஸ் நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது நம்ம இந்த மேட்ச்சுக்கு சேஃபான ஆப்ஷன்ஸ் யார் யார் வந்து பிக் பண்ணலாம் ஸ்மால் லீக்ன்றதை வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ஜிஎல் ட்ரையும் பார்ப்போம். ஸோ ஸ்விங்கர்ஸை வச்சு நம்ம ஒரு ரெண்டு மூணு டீம் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்துடலாம் ரோஹித் சர்மா, அடுத்து பார்த்தீங்கன்னா புஜாரா ஸ்மால் லீக் நான் வந்து மார்க் பண்ணிட்டுருக்கேன், விராட் கோலி, ரஹானே, முகமது ஷமி, நியூசிலாந்து டீம் பொறுத்தவரையா நியூசிலாந்து டீமில் நீங்கள் மறக்காமல் கெயின் வில்லியம்சன் வந்து பிக் பண்ணிக்கோங்க. டவான் கான்வே வந்து இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஸோ டவான் கான்வே வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம். ராஸ் டெய்லர், ட்ரென் போல்ட், சவுதி, கைல் ஜெமிசன். ஸோ இதிலிருந்து நீங்கள் ஸ்மால் லீக் பிளேயர்ஸை பிக் பண்ணாலே வந்து போதுமானதாக இருக்கும். எதுக்கானதுன்னா நான் அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டாட்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறப்ப தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் இவங்களை வந்து பிக் பண்ணிக்கோங்க ஸ்மால் லீக்ஸ் டீம்ஸில், ட்ராப் பண்ணாமல். ஸ்பின்னுக்கு ஃபேவரா அஸ்வின், ஜடேஜா, ஆஸ் பட்டேல்னு சொல்லிட்டு ஜிஎல் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சவரியா ஸ்பின்னுக்கு ஃபேவரா கிரவுண்டு இல்லை. ஸோ ஸ்விங்கர்ஸ்க்கும் அதேமாதிரி ரெயின் எஃபெக்ட்டும் இருக்கிறதுனால வாய்ப்புகள் கம்மி தான். கேப்டன் வைஸ் கேப்டன் பார்க்குறப்போ ஸ்மால் லீக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் விராட் கோலியை வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம். கேப்டன் சாய்ஸ் வந்து நம்ம கொடுத்துடலாம் விராட் கோலியை. கெயின் வில்லியம்சன் எல்லாரும் கொடுக்குற சேஃபான ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷனாக இருக்கும். பட் கெயின் வில்லியம்சனோட ரீசன்ட் ஃபார்மும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் அவர் இந்தியா கைன்ஸாக இருக்க ஸ்டாட்ஸுமே வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற டீம்லேயே நீங்கள் வந்து ரோஹித் சர்மா கூட வந்து ஒரு வைஸ் கேப்டன் கொடுங்க அவர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து கான்வேக்கு வந்து கொடுத்துக்கலாம். ஸோ சேஃப் ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்போ இவங்கள வச்சே நீங்கள் மூவ் பண்ணுறது ஒரு பெட்டரான சாய்ஸாக இருக்கும். ஜிஎல் ட்ரைன்றத பார்க்குறப்போ ஜிஎல் ட்ரையில் வந்து நம்ம நிக்கோலஸ், அடுத்து டாம் லேத்தம், வால்டிங், ஜடேஜா, அஸ்வின், ஸோ இவங்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம், ரிஷப் பந்த் இவங்கள்லாம். ஸோ அப்போ இந்த ஆறு பிளேயரை நீங்கள் ஜிஎல் ஆட் பண்ணுறப்போ ரஹானே, புஜாரா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கைல் ஜெமிசன், இந்த மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் வந்து நீங்கள் ட்ராப் பண்ணிவிட்டு இந்த மீதி நான் சொல்லியிருக்க ஜிஎல் பிளேயர்ஸ் ஆறு பிளேயரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்கள் ஜிஎல் வந்து பிக் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். அதேமாரி ஜிஎல் டீம்ஸில் நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டன் ட்ரை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிம் சவுதியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். அடுத்ததாக இஷாந்த் சர்மா வந்து ஒரு பெட்டரான சாய்ஸு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்து ஒரு டீம் மூவ் பண்ணலாம். மேட்ச் அஞ்சு நாள் போகும்னு நீங்கள் நினச்சி மூவ் பண்ணிங்கன்னா அதேமாதிரி ரொம்ப நம்ம லூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரை வந்து நம்ம பண்ணலாம் கேப்டன் வைஸ் கேப்டன் நினைக்கிறவங்க கண்டிப்பாக வால்ட்டிங்க ஒரு கேப்டன் சாய்ஸ் கொடுத்து மினிஜியில் வந்து நீங்கள் ஒரு டீம் வந்து போடலாம். அப்போது வைஸ் கேப்டன் சாய்ஸ்னு நம்ம பார்க்குறப்போ சுக்மன் கில்லுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ சுக்மன் கில் வந்து பெரிய அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ அவரை வந்து ட்ரை பண்ணுறதே கொஞ்சம் இதாக இருக்கும், ட்ராப் பண்ணுவாங்க. மினி ஜிஎல் போறப்போ வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துட்டு போகலாம் சுக்மன் கில்ல. ஜிஎல் டீம் நீங்க மேக் பண்றப்போ கண்டிப்பா ரெயின் எஃபெக்ட் இருக்கும், மேட்ச் ஃபைவ் டேஸ் போகாதுன்ற மாதிரி மைண்ட் செட்ல போடுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து இந்தியா எடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஏத்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஜிஎல் டீம் வந்து செட் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் பிடிக்க போகிற இந்தியன் டீமில் கேப்டன் வைஸ் கேப்டன் விராட் கோலி ஸ்டாண்டர்டாக ஆடுவார், புஜாரா வைஸ் கேப்டன் ஜெயிஸ் நல்லா ஸ்டாண்டர்டாக ஆடுவார்னா நீங்கள் வந்து கேப்டன்ஸ்க்கு போடுங்க. இல்லை ஃபஸ்ட் இன்னிங்ஸில் விக்கெட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துருவாங்க நியூசிலாந்துன்ற மாதிரினா டீம் சவுதி கைல் ஜேம்சன் இவங்களுக்குலாம் நீங்கள் வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து கொடுக்கலாம், அது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணுறப்போ பெட்டரான சாய்ஸில் போய் வந்து கண்டிப்பாக முடியும். நெக்ஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து மேட்ச் போகுன்ற மாதிரி உங்களுக்கு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்வேராக ரெண்டு பக்கமும் நீங்கள் கம்பைன் பண்ணி வந்து டீம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிச்சை பொறுத்தவரையே ஸ்விங் பவுலர்ஸுக்கு தான் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும், ப்ளஸ் பேட்ஸ்மேனு மற்றபடி ஸ்பின்னர்ஸுக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணும். அடுத்து வந்து பேட்ஸ்மேன்லேயுமே வந்து ஓவராக ரன் அடிப்பாங்க அப்படி கிடையாது, நியூட்ரலான விக்கெட் தான். இப்போ வந்து நம்ம ஸ்டாட்ஸ் பார்ப்போம், ஸ்டாட்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து பிக் பண்ணுங்கள். இந்த ட்ரைபேடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையூறாக இருக்குது, ஸோ அதனால தான் வந்து வீடியோ கொஞ்சம் சேக் ஆகுது. இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் ஸ்டாட்ஸ், இப்போ வந்து ஃபுல் ஸ்டாட்ஸ் வந்து பார்க்க போகிறோம், கிளியர் கட்டான ஸ்டாட்ஸ். இதை வச்சு நீங்கள் மூவ் பண்ணாலே போதுமானதான், பட் வெனியூ மாறும், நம்ம வந்து கிரவுண்டு மாறும், அப்போ இந்த ஸ்டாட்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி கேட்டுறாதீங்க. மேக்ஸிமம் இந்த ஸ்டாட்ஸ் வந்து ஒரு 80% வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஸோ அதனால் இதுபடியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேட்ச் ஃபைவ் டேஸ் போகும், மேட்ச் ரெயின் வரும், அதெல்லாம் ட்ராப் பண்ணிடுங்க, இந்த ஸ்டாட்ஸை வச்சு கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து பொசிஷன் கிடைக்கும், உங்களுக்கு ஜிஎல் ஸ்மால் லீக் எல்லாத்துலேயுமே பின்னிங்கும் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். இப்போது பார்த்துடலாம் ஸ்டாட்ஸ் பார்க்குறப்போ, இந்தியா விசிஸ் நியூசிலாந்து டெஸ்ட் ரெக்கார்ட்ஸ்னா 26 மேட்ச் வந்து ட்ராவ் ஆயிருக்கு இந்தியாவும் நியூசிலாந்து ஆடினதில், 21 மேட்ச் இந்தியா வின் பண்ணிக்காங்க, நியூசிலாந்து 12 வின் பண்ணிக்காங்க. ஸோ ட்ராவோட பர்சன்டேஜ் தான் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் இந்த மேட்ச் ட்ரா ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். இப்போது இந்தியா விசிஸ் நியூசிலாந்து ஸ்டாட்ஸ், விராட் கோலி விசிஸ் நியூசிலாந்து பார்த்துடலாம், 17 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு விராட் கோலி, 773 ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அதில் 100 அடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட 350 அடிச்சிருக்காரு, ஆவரேஜ் தான் மெயின், 51 ரன் ஆவரேஜ் வச்சிருக்காரு விராட் கோலி நியூசிலாந்து கயன்ஸா டெஸ்டில். புஜாரா விசிஸ் நியூசிலாந்து 17 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, அதில் 749 ரன் அடிச்சிருக்காரு, அதில் 456 ரன் வந்து ஆவரேஜ் வச்சிருக்காரு புஜாரா. அடுத்து ரஹானே வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ரஹானேவை பொறுத்தவரையா நியூசிலாந்து கயன்ஸா 13 மேட்ச்ல 600 ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு, 50 வந்து ஆவரேஜ் வச்சிருக்காரு, 200+150. அடுத்த ரோஹித் சர்மா 9 இன்னிங்ஸ் வந்து ஆடிருக்காரு, அதில் 360 ரன் ஆவரேஜ் 60 வச்சிருக்காரு ரோஹித் சர்மா, 450 வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு, ஆவரேஜாக வந்து 50 ரன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு ரோஹித் சர்மா. அவருக்கு டெஸ்ட்டில் இப்போ தான் வந்து கொஞ்சம் சான்ஸ் கிடச்சிச்சு, ஸோ அதனால தான் வந்து. அஸ்வின் 11 இன்னிங்ஸில் 48 விக்கெட் எடுத்திருக்காரு, பட் இவர் விக்கெட் எடுத்த எல்லாமே வந்து இந்தியாவில் நடந்த மேட்சஸில் தான் விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நியூசிலாந்து கூட வெளியில் அவங்க நாட்டில் போய் ஆடுறப்போ அஸ்வினால் அவரோ விக்கெட்ஸ் வந்து எடுக்க முடியல, ஏன்னா வினியும் மாறும், அதே மாதிரி தான் சவுத்ஹாம்ப்டனும். ஸோ அதனால் அஸ்வினால் மிகப்பெரிய விக்கெட் டேக்கிங்லாம் வந்து எடுக்க முடியாதுதான் நான் நினைக்கிறேன். ஜடேஜா நியூசிலாந்து கூட 12 இன்னிங்ஸ் வந்து ஆடிருக்காரு, 19 விக்கெட் மட்டுமே வந்து எடுத்திருக்காரு, பெரிய அளவில் ஜடேஜாவுக்கும் ரெக்கார்ட் கிடையாது நியூசிலாந்துக்கு அயன்ஸாம். பும்ரா 4 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, 6 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இஷாந்த் சர்மா 13 இன்னிங்ஸில் 35 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நியூசிலாந்து போனாலும் சரி இந்தியாவில் ஆனாலும் சரி இஷாந்த் சர்மா தான் அதிகமான விக்கெட் எடுத்திருக்காரு நியூசிலாந்துக்கு அயன்ஸா. ஸோ நோட் பண்ணிக்கோங்க இஷாந்த் சர்மாவை. முகமது ஷமி 13 இன்னிங்ஸில் 23 விக்கெட் எடுத்துக்காரு, ஒரு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இப்போது நியூசிலாந்து இந்தியா கயன்ஸ்டாக எப்படி பிளேயர்ஸ்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதை வச்சே நீங்கள் வந்து கண்டிப்பாக மூவ் பண்ணலாம். இப்போது நியூசிலாந்து கெயின் வில்லியம்சன் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, இப்போ ரீசெண்ட் டைமும் இங்கிலாந்து கூட சரியான ஃபார்மில் இல்லை கெயின் வில்லியம்சனு. ஸோ எதிர்பார்க்குறாங்க ஓவராக ஒரு பிளேயர் மாதிரி ப்ரெஷர் போட்டு எதிர்பார்த்தாலே இந்த மாதிரி தான் ஆகும். கெயின் வில்லியம்சன் தான் இருக்கிற அதிக ரன் அடிப்பார் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில், அவர் தான் மேன் ஆஃப் த பிளேயர் அப்படி இப்படி நிறைய லெஜெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 20 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு கிட்டத்தட்ட, அதில் ஆவரேஜை பார்த்தீங்கன்னா வெறும் 36 ரன் தான் ஆவரேஜ் இருக்குது. ஸோ விராட் கோலியோட ஆவரேஜ் பார்க்குறப்போ 17 இன்னிங்ஸில் 51 இருக்குது, ரஹானே வந்து 13 இன்னிங்ஸ்லேயே 50 ஆவரேஜ் வச்சிருக்காரு, பட் 20 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு 36 ரன் ஆவரேஜ் இருக்காரு, அதில் 254 அடிச்சிருக்காரு, 728. ஸோ ஓரளவு டீசெண்டான ஆவரேஜ் தான், ரொம்ப பெரிய ஆவரேஜ் இல்லை. ராஸ் டெய்லர் வந்து பார்த்துடலாம், 25 இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, அதில் 812 விக்கெட், 33 ரன் மட்டுமே ஆவரேஜ், 103-51. டாம் லேத்தம் 12 மேட்ச்ல இப்படி ரீசெண்டாக ஃபார்ம்லி இல்லை, பட் நல்ல ஒரு பிளேயர், டெஸ்ட் பிளேயர். ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 335 ரன் வந்து அடிச்சிருக்காரு, ஸோ 30 ரன் வந்து ஆவரேஜ், 550 வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நிக்கோலாஸ் அண்ட் வால்டிங், ஸோ ரெண்டு பேருமே ஒரு த்ரில்லிங்கான பிளேயர்ஸு, நியூசிலாந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டாப் ஆர்டர் இழந்தப்போ மிடில் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் தான் வந்து நிக்கோலஸும் வால்டிங்கும். நிக்கோலாஸ் 5 இன்னிங்ஸில் 61 ரன் அடிச்சிருக்காரு, பெரிய அளவில் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை இந்தியா கயன்ஸா. வால்டிங்கும் 14 இன்னிங்ஸில் 269 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, 124 பெஸ்ட்டு வந்து வச்சிருக்காரு.
அடுத்து டீம் சவுதி 15 மேட்ச்ல 39 விக்கெட் இந்தியா கேன்ஸ்டா ட்ரென் போல் 17 மேட்ச்ல 36 விக்கெட் கைல் ஜெம்சன் 4 இன்னிங்ஸ்ல 9 விக்கெட் ஸோ இன்னிங்ஸ் நான் மேட்ச் மேட்ச்னு சொல்கிறேன் ஸோ எப்படினாலும் 2 இன்னிங்ஸ் பவுல் பண்ணுவாங்க ஒரே மேட்ச்ல காலின் டி கிராண்ட் ஹோம் 4 இன்னிங்ஸ்ல 2 விக்கெட் ஸோ இதான் வந்து ஃபுல் ஸ்டாட்ஸ் இதில் சுக்மன் கில் அசாஸ் பட்டேல் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பிளேயர் இருக்காங்க ஸோ அவங்களாம் வந்து இப்போ ஒரு சில பிளேயர் டெபியூ பண்ணுறாங்க ஒரு சில பிளேயர்ஸ் வந்து பெரிய அளவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை ஸோ மற்றபடி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிளேயரோட ஸ்டாட்ஸுமே விசிஸ் வந்து கொடுத்துட்டேன் ஸோ இப்படி தான் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க ப்ளே பண்ணியிருக்காங்க இதுவே போதுமானது இதை வச்சு மூவ் பண்ணுங்கள் சவுத்ஹாம்ப்டன் கிரவுண்டை பொறுத்தவரையும் ஸ்விங் பவுலர்ஸ்க்கு வந்து ஃபேவராக இருக்கும் ஸ்பின்னர்ஸ் வந்து அவ்வளோன்னு பெரிய அளவில் எஃபெக்ட் இல்லை ரெயின் மிடில் வரும் கண்டிப்பாக 2, 3, 4 நாளில் ரெயின் வரும் மேட்ச் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ பார்க்கலாம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க